ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா சாப்பாட்டில் எதுவும் அவ்வளோவா ஸ்பெஷல் இல்லைங்க. நம்ம சமைக்கிறதே ஸ்பெஷல் தான். இவ்வளோ நாள் கேஸில் தான் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ விறகடுப்பில் தான் மீன் குழம்பு செஞ்சோம். அப்போ ரொம்ப ஸ்பெஷல் தானே. எப்பொழுதும் போல் வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மசாலா எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பாத்திரத்தில் எண்ணெய், வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்க ஆரம்பித்தாச்சு. அப்புறம் தக்காளியை போட்டு வதக்கியாச்சு. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குழம்பு மசாலா எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் குழம்பு ரெடி ஆனதும் அதில் க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை போட்டு ஒரு 5 மினிட்ஸில் இறக்கியாச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் மீனை வறுத்தாச்சு. அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியது தானே. வெள்ளை சாதம் போட்டு சாப்பிட்டோங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது என்ன மீனுன்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.